டிவைன் மருத்துவம் நேயர்களுக்கு வணக்கம். நான் டாக்டர் நித்யா M.D.Siddha. இப்போ காலநிலை மாற்றம் அப்படின்னும்போது ஒவ்வொரு காலநிலை மாற்றம் இருக்கும்போதும் அதுக்கு ஏற்ற மாதிரியான நோய் நிலைகள் நமக்கு வந்துட்டு தான் இருக்கு. அதே மாதிரி இப்போ இருக்கக்கூடிய மழை காலமா இருக்கட்டும், இல்லை ஒரு சிலருக்கு பார்த்தோம்னா எந்த சீசன் இருந்தாலும் இந்த வீசிங் அப்படின்றது இருந்துகிட்டே இருக்கும். நுரையீரலில் ஒரு சளி இருந்துகிட்டே இருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. நிறைய பேரண்ட்ஸ் சொல்ற ஒரு கம்ப்ளைண்ட் என்னன்னா, குழந்தைங்களுக்கு எப்பவுமே சளி இருந்துகிட்டே இருக்கு, இருமல் இருந்துகிட்டே இருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. பெரியவங்களுக்கும் பார்த்தோம்னா, அடல்ட்ஸ் பார்த்தோம்னா நிறைய பேருக்கு நுரையீரல்ல சளி இருந்துகிட்டே இருக்கு, வீசிங் இருக்கு. அது தாண்டி பார்த்தோம்னா பெரும்பாலான மக்களுக்கு இருக்கக்கூடிய ஒரு பிரச்சனை என்னன்னா சைனசைட்டிஸ் அப்படின்னு சொல்றோம். தலையில நீர் கோத்து இருக்குது, கொஞ்சம் குனிஞ்சாலே மூக்குல தண்ணி வர மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. தலையெல்லாம் பாரமா இருக்கு, மூச்சு விடும் சிரமமா இருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இதுக்கு எல்லாமே பார்த்தோம்னா நாட்பட்ட சளியானது நம்மளுடைய லங்ஸ்ல தேங்கி இருக்கிறது தான். முக்கியமாக சொல்லணும்னா அந்த ஏர் பேசேஜில் இந்த சளி ஒரு படலம் மாதிரி உருவாகி ஸோ அந்த பேசேஜ் முழுவதுமே பிளாக் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ அந்த ஏர்வேஸ் எல்லாமே இந்த சளியினால பிளாக் ஆகி வரக்கூடிய ஒரு பிரச்சனை தான் இந்த சுவாசம் சார்ந்த பிரச்சனைகள் எல்லாமே சொல்லலாம். அது நிறைய பேருக்கு ஆஸ்மா நாட்பட்டு இருக்கும், வீசிங் இருக்கும், COPD அப்படின்னு சொல்லக்கூடிய chronic obstructive pulmonary disease அப்படின்னு சொல்கிறோம். இந்த கம்ப்ளைண்ட் எல்லாமே நிறைய பேருக்கு இருக்கும், குழந்தைகளுக்கு இருக்கும். இன்னும் ஒரு சிலர் பார்த்தோம்னா கையில் எப்பவுமே பஃப் வச்சுக்கிட்டே இருப்பாங்க. எங்கேயாவது வெளியில போனோம்னாலே நமக்கு வீசிங் வந்துடும், இல்லை கொஞ்சம் டென்ஷன் ஆனால் வீசிங் வரும். ஏசியில் இருந்துட்டு நான் வெளியில வந்தேன் அப்படின்னா எனக்கு வீசிங் வரும், அதனால நான் பஃப் கையிலே வச்சுட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லுவாங்க. பேசிக்கா இதற்கான காரணம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, நம்ம உடல்ல ஒரு நோய் எதிர்ப்பு சக்தி அப்படின்றது இல்லாமல் இருக்கும். ரொம்ப பெரும்பாலான மக்களுக்கு பார்த்தோம்னா இந்த நோய் எதிர்ப்பு சக்தி குறையிறதுனாலையும் ரொம்ப டஸ்ட் இல்லைங்களா, ஸோ டஸ்ட்ல எக்ஸ்போஸ் ஆகிறதுனாலையும் தான் அதிகமான வீசிங் அப்படின்ற ஒரு பிரச்சனை வருது. ரொம்ப குறைந்த மக்களுக்கு தான் இது ஹெரிடிட்டியா வரும். எங்க அப்பாவுக்கு வீசிங் இருந்தது, அம்மாவுக்கு வீசிங் இருந்தது, எனக்கும் இருந்தது, என் குழந்தைங்களுக்கு இருக்கு அப்படின்னு சொல்றது ரொம்ப ரேர். ஸோ இந்த மாதிரி நுரையீரல்ல நாட்பட்டு இருக்கக்கூடிய சளினாலதான் என்ன ஆகுதுன்னு பார்த்தோன்னா எப்பவுமே ஒரு தும்மல் இருந்துகிட்டே இருக்கும். காலையில எந்திரிச்சோன்னே அடிக்கடி தும்மல் வருது அப்படின்ற ஒரு கண்டிஷன் நிறைய பேருக்கு இருக்கும். ஸோ தும்மல் அதை தொடர்ந்து என்ன ஆகுனா ஹெட்ஏக் வருது, ஸோ பாடி ஃபுல்லாக ஒரு டயர்ட்னஸ் ஏற்படுறது, இந்த மாதிரியான சிம்டம்ஸ் தொடர்ந்து இருந்துகிட்டே இருக்கும். இதனால பார்த்தோன்னா பாடி ஃபுல்லாக ஒரு பெயின், ஒரு டயர்ட்னஸ், ஃபெட்டிக் இருக்கிறது, இது எல்லாமே ஏற்படும். நுரையீரல்ல இந்த மாதிரி சளி சேருது, இல்லை நம்மளுக்கு இந்த மழை காலங்களில் அதிகமான சளி சேர்றதுனால தும்மல் வந்துகிட்டே இருக்கு அப்படின்றவங்களுக்கு என்னதான் மெடிசன்ஸ் எடுக்கிறோம், நம்ம ஸ்டீராய்டு மெடிசன்ஸ் எடுக்கிறோம், இல்லை பஃப் எடுக்கிறோம் அப்படின்னும் போது இயற்கையான முறையில் இதை கண்டிப்பாக நம்ம குறைக்க முடியும். இதுக்கு என்னென்ன வழிமுறைகள் செய்யலாம் அப்படின்னா, ஃபர்ஸ்ட் நம்ம என்னென்னா நிறைய பேருக்கு ஸ்மோக்கிங் ஹேபிட் இருக்கும். அது இருந்ததுன்னா அதை கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம அவாய்ட் பண்ணணும். ஸோ நேச்சுரலாக நம்மளுடைய டயட்ல மிளகு அப்படின்றது அதிகமாக சேர்த்துக்கலாம். மிளகு பார்த்தோம்னா இந்த நாட்பட்ட நுரையீரல்ல இருக்கக்கூடிய சளியை வெளியேற்றுவதற்கு நம்ம மிளகு கற்பம் அது கொடுத்துட்டு இருக்கோம். மிளகு கற்பம் அப்படின்னா, மிளகு அப்படின்னாலே கபத்தை வெளியேற்றக்கூடியதுன்னு நமக்கு நல்லாவே தெரியும். இதை மருந்தாக நம்ம கற்ப மருந்தாக எப்படி கொடுக்குறோம் அப்படின்னு பார்த்தோம்னா, வேலிப்பருத்தி சாறு. வேலிப்பருத்தி சாறுல நம்ம மிளகை நல்லா ஊற வைக்கணும். இதை 5 முறை 8 முறை 10 முறை அப்படின்ற மாதிரி நல்லா ஊற வைத்து உலர்த்தி எடுக்கணும். இப்போ திரும்பவும் அந்த உலர்ந்த மிளகுகளை திரும்பவும் வேலிப்பருத்தி சாறுல, உத்தாமணின்னு சொல்லுவோம், நிறைய பேர் உத்தாமணின்னு சொன்னா தெரியும். ஸோ இந்த சாறுல ஊற வைத்து எடுத்து இந்த மிளகை என்ன பண்றோம்னா கற்ப முறைப்படி கொடுத்துட்டு இருக்கோம். இப்போ குழந்தைகளுக்கு அப்படின்னா 1 மிளகு அளவு போதுமானது. இதுவே பெரியவங்களுக்கு 18 வயதை கடந்தவர்களுக்கு அப்படின்னு பார்த்தோம்னா ஒரு நாளைக்கு 1 மிளகு, காலையில 1 மிளகு எடுக்கிறாங்கன்னா ஈவினிங் 1 மிளகு. இதை கற்ப முறைப்படி அப்படின்னா கொஞ்சம் ஒரு கவுண்டிங்ஸை நம்ம இன்க்ரீஸ் பண்ணிக்கிட்டே போனோம். அடுத்த நாள் 2 3 அப்படின்ட்டு, ஸோ 7 மிளகு வரைக்கும் எடுக்கலாம். அதுக்கப்புறம் அதனுடைய அளவுகளை குறைச்சிக்கிட்டே வரணும். இந்த மாதிரி 1 மண்டலம் அளவுக்கு நம்ம எடுத்துட்டு வந்தோம் அப்படின்னா நுரையீரல் இருக்கக்கூடிய சளியானது வெளியேற்றப்படும். நிறைய பேருக்கு இந்த கொரோனா டைம்ல நம்ம பயன்படுத்தின ஒரு பெஸ்ட் மெடிசன் அப்படின்னு பார்த்தோம்னா இந்த மிளகு கற்பம் தான். ஸோ பேசிக்காவே இந்த உத்தாமணிக்கு நம்ம நுரையீரல்ல மட்டும் இல்லாம வயிற்றுல ஏதாவது டாக்ஸின்ஸ் இருக்கு, குழந்தைகளுக்குலாம் பார்த்தோம்னா வயிற்றுல வயிற்று பிடிப்பு இருக்கு, சரியாம இருக்கு, மாந்தம் இருக்கு அப்படின்னும் போது உத்தாமணி சாரை தான் கொடுப்பாங்க.
உத்தாமணி சாறில் சாறு எடுத்து அது சங்கில் வந்து புகட்டுவாங்க. அதே மாதிரி கபத்தை வெளியேற்றக்கூடிய இந்த மிளகையும் உத்தாமணி சாறில் சேர்த்து செய்யக்கூடிய இந்த மருந்து தான் நாட்பட்டு தொடர்ந்து வீசிங் இருக்கு அப்படின்றவங்களுக்கு, ஆஸ்மா இருக்கு, சுவாசம் சார்ந்து இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்குமே மிளகு கற்பம் சிறந்ததாக இருக்கு. இன்னும் அடுத்த ஒரு கற்ப மருந்து அப்படின்னா ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு மருந்து, ஆனால் இதோட ப்ரிப்ரேஷனும் ரொம்ப கஷ்டமாக தான் இருக்கும். விழுதி அப்படின்னு சொல்லுவோம். விழுதி அப்படின்னு சொல்லக்கூடிய மூலிகை வந்து பார்த்தோம்னா நிறைய வறண்ட நிலங்கள்ல தான் இருக்கும். ஏன் வறண்ட நிலங்கள்ல இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா எல்லா செடியுமே இது வந்து உலர்ந்திருந்தாலும் இந்த விழுதி அப்படின்றது ரொம்ப இலைகள் வந்து திக்கா இருக்கும், ஸ்ட்ராங்காகவும் இருக்கும். அதே டைம்ல ரொம்ப சம்மர்லாம் வந்து பார்த்தோம்னா இந்த இலைகள் மட்டும் ரொம்ப பச்சை பச்சையா நமக்கு தெரியும். இந்த இலைகளை மூலிகைகளோடு சேர்த்து ஒரு பெரிய பானையில நம்ம என்ன பண்ணுவோம்னா நல்ல பசும்பால் விட்டு வேக வைத்து அதை பனை ஓலையில உலர்த்தி செய்யக்கூடிய மருந்து தான் இந்த விழுதி கற்பம். இதையுமே நுரையீரல் சார்ந்த பிரச்சனை இருக்கிறவங்களுக்கு முக்கியமா வந்து பார்த்தோம்னா நுரையீரல் வந்து இப்போ அத்லெட்ஸ்லாம் இருக்காங்க இல்லையா, ரொம்ப அத்லெட்ஸ்க்குலாம் வந்து பார்த்தோம்னா லங்ஸ்ல வந்து ஒரு கெப்பாசிட்டி அப்படின்றது அதிகமா இருக்கணும், ஏர் வால்யூம் இன்க்ரீஸ்டா இருக்கணும். அவங்க எல்லாருக்குமே இந்த விழுதி கற்பம் நம்ம சிறந்த மருந்தாக கொடுத்துட்டு இருக்கோம். இதையும் தாண்டி நிறைய மருந்துகள் நம்ம சித்த மருத்துவத்துல இருக்கு. பவழப்பருப்பம் சொல்லலாம், நிறைய வீடியோஸ்ல நான் சொல்லியிருப்பேன். பவழப்பருப்பம் நுரையீரலுக்கு அந்த வலிமை சேர்க்கக்கூடிய பெருமருந்துகள்ல பவழப்பருப்பமும் சிறப்பானது. ஸோ நுரையீரல் சார்ந்த லங்ஸ்ல எந்த ப்ராப்ளம் இருந்தாலும், ரொம்ப நாளா வீசிங் இருக்கு, ஆஸ்மா இருக்கு, சளி வந்து குழந்தைக்கு இருந்துகிட்டே இருக்கு அப்படின்றவங்களுக்கு இந்த மாதிரியான மருந்துகள் மூலம் சித்த மருத்துவத்தில் முழுமையான தீர்வுகள் இருக்கு. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். நன்றி.